உலகத்துலங்க எல்லா நாட்டிலையும் வந்து சோம்பேறி மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து இருப்பாங்க. இப்போ இந்தியாவில் கேட்டால், இப்போ என்னைய கேட்டால் நான் வந்து யூடியூப் சேனல் தான் வச்சிருக்கேன். நான் ஒரு சோம்பேறி மக்கள் லிஸ்ட்டில் வந்து ஒரு ஆள் சொல்லிட்டு போகலாம். அதில் தாங்க மொத்தம் சரிங்களா 10க்கு மேலே வந்து கண்ட்ரிகள் வந்து உள்ளது. அதில் வந்து எத்தனை மக்கள் வந்து சோம்பேறி மக்கள் சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறந்துடாமல் இந்த மாதிரி சேனல் வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க.